பிரைஸ் லார்ட். இன்னைக்கு வேர்ட் ஆஃப் த கால்ல இருந்து ஏசப்பா நம்ம கிட்ட பேச போற வேர்டு என்ன பார்ப்போமா? யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல ஒரு கடைசி வரிகள் மட்டும், நான் உண்மை விட்டு விலகுவதும் இல்லை, உண்மை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. நம்ம சம்டைம்ஸ் நிறைய ப்ராப்ளம் வரும்போது இந்த ப்ராப்ளம் எதுக்கு ஏசப்பா நம்மளுக்கு கொடுத்தாரு நிறைய யோசிப்போம். ஏன் வந்துட்டு ஏசப்பா நம்ம கூட இருக்காரா, இது ஏன் நம்மளுக்கு சோதிக்கிறாரு அப்படின்னு யோசிப்போம். ஆனா இந்த பாதிப்பு ஏசப்பா சொல்றாரு, அது எதுக்குன்னா நம்ம ஒரு சில மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு. நிறைய பேர் வந்துட்டு நம்ம நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்களா, அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்காக ஏசப்பா நம்மளுக்கு அந்த பாதியை உங்க வந்துட்டு ஒரு பிளான் வச்சிருக்கா, அதுக்காக வந்துட்டு அந்த பாதி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி ஏசப்பா நமக்கு சொல்றாரு. அதால வந்துட்டு நம்ம ஏசப்பா நம்ம கூட இல்லை, காட் நம்ம கூட இல்லை அப்படின்னு விசுவாசிக்காம இருந்தாங்கன்னா இந்த வேலையும் சொல்றாரு, ஏசப்பா நம்ம கூட தான் இருக்காரு. ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்து உயர்த்தி வச்சுதான் பார்க்கறதே தவிர நம்ம கீழே எப்பவுமே தண்ணி வச்சு பார்க்க மாட்டாரு. அதெல்லாம் விசுவாசத்தோட ஏசப்பா கூட தான் இருக்காரு தைரியமா சொல்லுங்க. ஆமென்.